போட்லேருந்து ஒரு யூஎஸ்பி டைப் சி கேபிள் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேபிளோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் ஃபீச்சர்ஸ் நிறையா இருக்குது. அதனால தான் இந்த கேபிளை பற்றி நான் வீடியோ போடுறேன். இப்போ பாக்ஸோட பேக் சைட் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து 3 ரேபிட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 450 Mbps வரையும் நமக்கு வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது. 1.5 மீட்டர் லென்த். அது மட்டும் இல்லாமல் 2 வருஷம் வாரண்டியும் தராங்க. இது போக நமக்கு வந்து லைஃப் ஸ்பேன் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஃப்ளெக்சிபிள் மற்றும் டேஞ்சிபிள் ஃப்ரீ கேபிள்ஸாக வருது. பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே நமக்கு வந்து வாரண்டி கார்டு இன்ஃபர்மேஷன் 2 வருஷத்துக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்ததாக டேட்டா கேபிள் இருக்குது. இந்த டேட்டா கேபிள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கிளாத் மெட்டீரியல் மாதிரி செஞ்சுருக்காங்க. அதாவது வந்து ஃப்ளெக்சிபிள் மற்றும் டேஞ்சிபிளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ஷேடிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. மேலும் முக்கியமான விஷயம் வந்து ரேபிட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. ஆனால் ஃபாஸ்ட் சார்ஜர் கூட வந்து போட்டு யூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து யூஎஸ்பி டெதரிங் மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதுக்கும் இது ஈஸியாக இருக்கும். இந்த டேட்டா கேபிளோட ப்ரைஸ் வந்து வெறும் 99 ரூபா தான் அமேசான் வெப்சைட்டில் இருக்குது. டெலிவரி சார்ஜ் சேர்த்திங்கன்னா அடிஷனலாக வரும். மற்றபடி வந்து நீங்கள் வந்து ரெகுலரான ப்ரைம் கஸ்டமர்ஸாக இருந்தீங்கன்னா 99 ரூபாய்க்கு வாங்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ப்ராடக்டாக இருக்குது.